ஆல் வெல்கம் பேக் டு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் பேண்டா சேனல். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி கூடவே சிக்கன் கறி தான். சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். சிக்கன் கிரேவி ரெசிபி நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் ஹஸ்பண்ட் லஞ்ச் பாக்ஸுக்கு இன்றைக்கி ரைஸ் கூடவே பயிறு பொரியல், அதாவது ஒடிப்பயிறு லாங் பீன்ஸ் பொரியல் அண்ட் மொச்சை குழம்பு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் பேண்டா சேனல்.